ஹலோ, வெல்கம் டு மானு சமையல். இன்றைக்கி நம்ம இன்னொரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கொரியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்நாக் croquettes சொல்லுவாங்க. நம்ம இந்த வாட்டி ப்ரெட்டை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரெட் croquettes ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி குக்கரில் வேக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 10லேருந்து 12 விசில் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரணும். அடுத்து முட்டையை வேக வச்சுக்கோங்க. முட்டை நார்மலாக இந்த மாதிரி பாத்திரத்துலேயே வேக வச்சுக்கலாம். இது ஒரு 5 to 10 minutes போல் வேக வச்சுக்கோங்க. அடுத்து கார்ன் வேக வைக்கணும். அதுக்கு பேனில் தண்ணி ஊற்றிட்டு சும்மா ஒரு 2 பிஞ்ச் அளவு சால்ட் போட்டு கார்ன் போட்டு வேக வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு நல்லா ஒரு சாஃப்டாக நம்ம ஸ்வீட் கார்ன் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வெந்தால் போதும். அடுத்து க்ரீன் பீஸை வேக வைக்கிறதுக்கு சேம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு க்ரீன் பீஸை போட்டுக்கோங்க. இது கூட நான் கேப்சிகமையும் போட்டுக்கிறேன். கேப்சிகமை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையும் ஒரு 5 to 10 minutes போல் நல்லா வேக வச்சு வெளியே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஆனியன் இந்த மாதிரி டைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பெப்பர், தேவையான அளவு சால்ட்டு, இது சாட் மசாலா, அப்புறமா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா கேரட்டை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இது மைனீஸ். நான் கார்லிக் ஃப்ளேவர் மைனீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன ஃப்ளேவர் என்ன யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்ச கார்ன்ஸு, அப்புறம் க்ரீன் பீஸு. ப்ரெட்டு ஸ்வீட் ப்ரெட் இல்லை சாண்ட்விச் ப்ரெட் வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. பவுல் வச்சுட்டு உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணி நல்லா மேஷ் பண்ணிட்டோங்க. இது நல்லா மாவு மாதிரி ஆகிடும். அடுத்து நம்ம வேக வச்சுருக்க முட்டை, இதையும் எடுத்து நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் மேஷரில் போட்டு போனீங்கன்னா ஒரு மாதிரி கொலன்னு ஆகிடும். ஸோ நீங்கள் இதை இது மாதிரி கையிலேயே நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், ஆனியன், க்ரீன் பீஸு, கார்ன் சென்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம் சால்ட். அடுத்து நம்ம வச்சுருக்க அந்த மசாலா, அடுத்து மயோனீஸு ஒரு 50 கிராம் போல் எடுத்துருக்கேன் நான். இதை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம மெயின் இன்க்ரீடியண்ட் ப்ரெட்டு எடுத்து இதை ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி அந்த ப்ரெட்டுக்குள்ளே வச்சு ஸ்டஃபிங் பண்ணணும். ரொம்ப நிறைய ஸ்டஃப் பண்ணாலும் நம்ம ஃப்ரை பண்ணும்போது வெளில ஒரு மாதிரி ஆகிடும். ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணதுக்கப்புறமா இது நம்ம ஒரு 5 minutes போல் ஃப்ரீஸ் பண்ணிடலாம். அடுத்து அதுக்கு மேலே கோட்டிங் கொடுக்கறதுக்கு ஒரு பவுலில் மெல்டட் பட்டர் ஊற்றிட்டு ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவு ஃப்ளார் போட்டுக்கோங்க. இது ஆல் பர்பஸ் ஃப்ளார், நீங்கள் மைதா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு திக் பேட்டர் அளவு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரீஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா ப்ரெட்டு, அதை எடுத்து இந்த பேட்டருக்குள்ளே போட்டு ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துக்கோங்க.
ரொம்ப ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ரெட்டு உடஞ்சிடும். இதில் ஒரு கோட்டிங் குத்ததுக்கப்புறம் இதை எடுத்து இப்போ நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போடணும். ப்ரெட் க்ரம்ஸ் நல்லா நிறைய போட்டு கோட்டிங் கொடுங்க, அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதிலே போட்டு நல்லா ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துட்டு இதே ஒரு 5 to 10 minutes போல் ஃப்ரீஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பேன் எடுத்து நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம வச்சுருக்க ப்ரெட்டை ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே ஃப்ளிப் பண்ணுங்கள். ஃப்ளிப் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு 1 to 2 minutes போல் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வெளியே எடுத்துருங்க. ஓகே, அவ்வளோதான், நம்மளோட ப்ரெட் croquettes ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இது மேலே சாஸ் ஊற்றி சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு சீஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சீஸ் போட்டுக்கோங்க, இல்லைனா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகே, அவ்வளோதான், நம்மளோட ப்ரெட் croquettes ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பக்கா கொரியன் ரெசிபி. கொரியனில் இது வந்து ரோஸ்டட் croquettesன்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த வீடியோடைய இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் ஃபுல்லாக நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓகே, பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.